ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்சமான ஜப்பான் சிக்கன் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அப்புறம் 6 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 6 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் பெப்பர் பொடி எடுத்திருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் 15 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, காய்ச்சின பால் ஒரு 400 ml சுண்டை காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 3 பெரிய பச்சை மிளகாயாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 10 பல் பூண்டை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு நெய் இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்திக்கலாம். ஃபர்ஸ்ட் சிக்கனில் கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, பெப்பர், சிக்கனுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இதோட டேஸ்ட்டே நல்லா கொஞ்சம் ஸ்வீட்னஸ்ஸாக க்ரீமியாக இருக்கும். இது நிறைய ரெஸ்டாரண்ட்டில் நான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் வீட்டில் ஃபஸ்ட் டைம் இதுதான் ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணதுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் மட்டும் சேர்த்தி சிக்கனை பொரித்து எடுத்துக்கோங்க. அது உதுத்து போட்ட மாதிரி தனித்தனியாக போட்டு பொரிச்சுக்கோங்க. ஒன்றா சேர்த்தி போட்டுறாதீங்க. எனக்கு சிக்கன் பெரிய பீஸாக போட்டுட்டாங்க. சின்ன சின்ன பீஸாக வெட்டி வாங்கிக்கோங்க. போன்லெஸ் இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அது பொன்னிறமாக கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி இருக்கிற சிக்கனெல்லாம் உதுத்து போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்திக்கலாம். என்கிட்ட பட்டர் இல்லாதங்காட்டி கீ தான் சேர்த்திக்கிறேன். அதில் 5 முந்திரி பருப்பு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் 5 முந்திரி பருப்பை மட்டும் நான் உடச்சி சேர்த்திக்கிறேன். மீதி இருக்க 10 முந்திரி பருப்பை தூள் பண்ணி கடைசியாக சேர்த்திக்கலாம். இது நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஸாக ஆனதுக்கப்புறம் நம்ம பூண்டு பல் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, பொடியை நறுக்கினது, அதையும் சேர்த்திட்டு லைட்டாக வதங்கினா போதும். ரொம்ப வதக்க வேண்டாம், அதோடய ஸ்மெல் மாறி போயிடும். அதுலேயே நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகாயும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருந்த பால் 400 ml இருக்கு இல்லையா, திக்காக காய்ச்சின பால், அந்த பாலை உள்ளே சேர்த்தி நல்லா கலரி விட்டுக்கோங்க. பால் கொதிக்கங்காட்டி பாலுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. ஏற்கனவே சிக்கனுக்கு நம்ம உப்பு போட்டு தான் பொரிச்சு எடுத்துருக்கோம். அதுக்குள்ளேயே நம்ம எடுத்து வச்சுருந்த சர்க்கரையும் உள்ளே சேர்த்திக்கலாம். சர்க்கரை விருப்பப்படுறவங்க சேர்த்திக்கோங்க. ஆனால் சர்க்கரை இருந்தால் தான் அதோட ஸ்வீட்னஸ்க்கு சூப்பராக இருக்கும். 10 பருப்பு முந்திரி பருப்பு நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோன்னு சொன்னல, அதை நல்லா கலரி விட்டுக்கோங்க உள்ளே சேர்த்தி. ஏன்னா கொதி வரத்துக்கு முன்னாடியே சேர்த்துனிங்கன்னா தான் கட்டி பிடிக்காமல் நல்லா கலர முடியும். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கனை இதில் போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இது நல்லா ஊறி க்ரீமியாக வரும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரையாக விட்டுறாதீங்க. மெயினாக நம்ம இதில் சேர்த்திருக்க கீ நல்லா ஸ்மெல் கொடுக்கும். வேணுங்கிறவங்க இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் கூட உள்ளே சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதில் சீஸ் இருந்தால் திருவி போட்டு சேர்த்திக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். கடைசியாக மல்லி இலை தூவி பரிமாறுங்க.